ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ராணி அடுப்பாங்கரை. நம்ம இன்றைக்கி ராணி அடுப்பாங்கரையில் என்ன பார்க்க போகிறோன்னா முறுக்கு ரெசிபி தான். பொட்டுக்கலையை வச்சு நம்ம எப்படி முறுக்கு செய்கிறதுனா பார்க்க போகிறோம். இனி வரும் பண்டிகை காலங்களில் நம்ம தெய்வத்துக்கெல்லாம் பிரசாதமாக இந்த முறுக்கை படைப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பு 200 கிராம் இருக்கும். இது 1/4 கப்பு பொட்டுக்கடலை. அடுத்தது ஓமத்தை ஒரு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி எள்ளு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். அடுத்தது பட்டரு கெட்டியாக இருக்கிறதுனால 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதே இலக்கமாக இருந்தால் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த பொட்டுக்கல்லையை நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்குவோம். நைஸாக கிரைண்ட் பண்ணிக்கணும். கிரைண்ட் பண்ணிட்டோம். இதை நம்ம சலிச்சிக்கணும். நல்லா சலிச்சு விட்ருவோம். அடுத்தது பாருங்கள், இதில் எவ்வளோ கப்பி இருக்குது. சலிக்காமல் போட்டால் முறுக்கு சுடும்போது வெடிச்சிரும். பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவையும் சலிச்சிக்கிறேன். உங்களுக்கு மெஷர் கப் இல்லைன்னா ஒரு கிளாஸோ கிண்ணத்தையும் எடுத்து அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்புக்கு 1/4 கப் அளவுக்கு. பாருங்கள், இதையும் நான் ஜலிச்சு எடுத்துட்டேன். இப்போது இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸை போட்டுக்கலாம். பாருங்கள், நான் 1 ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான பட்டர் எடுத்துருக்கேன். இதில் தண்ணியாக இலக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஓமத்தை அரை டீஸ்பூன் கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதை நம்ம கையில் கசக்கி போட்டுக்குவோம். இந்த மாதிரி நல்லா கசக்கி கொடுத்தா அதோடய ஸ்மெல்லு நல்லா வரும். அதனால தான் கசக்கி போடுறோம். அடுத்தது எள்ளையும் நம்ம போட்டுக்கலாம். எள் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஜீரகத்தை கூட போட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். எல்லாம் கலந்து கொடுத்துடலாம். பட்டர் எல்லாம் மாவோடையும் கலந்து சேர்த்து சேர்கிற மாதிரி கலந்து கொடுத்துருவோம். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைய போகிறோம். இதுக்கு அளவு இல்லை, ஆனாலும் நான் ஒரு கப்புக்கு 1 கப் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பிணைகிறேன். எவ்வளோ தண்ணி யூஸ் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மாவு பிணைஞ்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி பதமாக தான் இருக்கணும். ரொம்ப கெட்டி பதமாக இருந்தாலும் உடஞ்சி வந்துடும். அதே மாதிரி பொட்டுக்கல்லையும் அதிகமாச்சாலும் வெண்ணெய் அதிகமானாலும் அப்படியே உடஞ்சி விழும். பாருங்கள், தண்ணி நான் அதில் அரை கப் அளவுக்கு 1/4 கப் அளவுக்கு மிச்சமாக இருக்கும். 3/4 கப் அளவுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அச்சு உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலையும் போடலாம், இல்லைன்னா முள் அச்சுலேயும் போட்டுக்கலாம். நான் இதில் இப்போ சுற்றி காமிக்கிறேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கிட்டு ப்ரெஸ் பண்ணுறதுல எண்ணெய் தடவிக்குவோம். இந்த மாதிரி அரிக்கரண்டி இருந்துச்சுன்னா அதில் எண்ணெயை தடவிட்டு அதில் மாவை புழிஞ்சு விட்டு போட்டுக்கலாம். நல்ல மாவு முறுக்கு சுட்டு பழக்கம் இருக்கவங்க எண்ணெயிலே டைரெக்டாக புழிஞ்சு எடுத்துக்குவாங்க. நான் இப்போ இந்த கரண்டியில் போட்டு காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு துண்டு மாவு போட்டு பார்க்குறேன். நல்லா காஞ்சிருச்சு எண்ணெய். இப்போ நம்ம ஒரு மாவை புழிஞ்சிக்குவோம். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கலாம். ரப்பர் ஷீட்டில் புழிஞ்சிட்டு கரண்டியை வச்சு பெரட்டி கூட போட்டுக்கலாம். இப்படி போட்டுக்கிட்டால் ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். எவ்வளோ கலர்ஃபுல்லாக நல்ல மொறுமொறுப்பான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கையை வச்சு அமுத்தோம்னா நல்ல சவுண்டோட மொரன்னு உடையும். பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ராணி அடுப்பாங்கரைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.